ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மாமியார் வீட்டு சமையல். இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான சிக்கன் ரெசிபி பார்க்க போகிறோம். இது என்னோட மாமியாரோட ஒரு ஸ்பெஷலான டிஷ். இது என்ன டிஷ்னா ஒரட்டி சிக்கன். இப்போது ஒரட்டி எப்படி செய்யலான்னு நம்ம பார்க்கலாம். இதுக்கு நான் 1/2 கிலோ புட்டு மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சுடு தண்ணி ஆட் பண்ணி எல்லாத்தையும் ஒன்றா சேர்க்கணும். தண்ணி பார்த்து சேருங்க, இல்லைன்னா கொல கொலன்னு ஆயிரும். அந்த மாதிரி நமக்கு ஆகக்கூடாது. கரெக்டாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம எடுத்துகிட்டு வரணும். எல்லாத்தையும் ஒன்றா கொண்டு வர கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம பொறுமையாக பண்ணோம்னா கரெக்டாக வரும். எல்லா மாவையும் ஒன்றா கொண்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் சூடாடுறதுக்கு அப்படியே விட்டுருங்க. கொஞ்சமாக சூடு ஆறுனதுக்கப்புறம் இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா மாவை பிணைஞ்சிக்கோங்க. நல்லா பிணைஞ்சதுக்கப்புறம் அதை கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டை பிடிச்சி இந்த மாதிரி தட்டையாக தட்டிக்கணும். ரொம்ப லேசாக தட்டுங்க, அப்போ தான் உரட்டி நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தட்டையாக எடுத்து வச்சுக்கிறோம் தனியாக. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒன்று ஒன்றா எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு பேட்ச் இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். இதை ஒரு இட்லி பாத்திரத்தில் தட்டில் எண்ணெய் தடவி அதில் எல்லாத்தையும் எடுத்து ஒன்று ஒன்றா வைப்போம். ஒரு குழியில் ஒரு 4 உரட்டி கிட்ட எல்லாம் வைக்கலாம். இப்போ மேல் தட்டியும் வச்சு மூடி போட்டுடலாம். இதை ஒரு 15 மினிட்ஸ் நல்லா வேக விடலாம். இப்போ 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்லா ஆவி வருது. இதை ஓப்பன் பண்ணி பார்த்தா இப்போ நமக்கு உரட்டி ரெடி ஆகிருக்கும். இப்போ நல்லா சாஃப்டான உரட்டி ரெடி ஆயிருச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நமக்கு சுவையான உரட்டி ரெடி ஆயிருச்சு. இப்போ இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி மூடி வச்சிடலாம். இப்போ எனக்கு மீதம் இருக்கிறதையும் நான் இன்னொரு பேட்ச் போட்டு எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இந்த மாதிரி சாஃப்டான உரட்டி எனக்கு கிடச்சிருக்கு. இப்போ நான் இருந்த மாவில் எல்லாம் எல்லா உரட்டியும் போட்டு எடுத்துட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் போட்டு நான் மூடி வச்சுக்க போகிறேன். இனி சிக்கன் கறி பண்ணணும். இந்த சிக்கன் கறி பண்ணதுக்கப்புறம் உரட்டியும் சிக்கன் கறியும் என்ன பண்ணலான்னு நான் சொல்கிறேன். நான் 1 கிலோ சிக்கன் எடுத்து நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதில் நம்ம 3 ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த சிக்கனுக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த சிக்கன் வாங்கின உடனேவே இதை நீங்கள் பண்ணி வச்சுடுங்க. ஏன்னா இது ஒரு 1 ஹவராவது நல்லா ஊறணும். இப்போ நான் மிக்ஸ் பண்ணிட்டு 1 ஹவர் ஊற வச்சிட்றேன். இனி சிக்கன் கறி பண்ணுறதுக்கு நான் தேவையான இஞ்சி பூண்டு விழுதை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் 2 பெரிய வெங்காயத்தை நான் நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் 2 தக்காளியை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் 1/2 மூடி துருவிய தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் லைட்டாக சூடானதும் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிறேன். நல்லா வதக்குனதுக்கப்புறம் பிரியாணி இலை நான் ஆட் பண்ணுறேன். இது எங்கள் வீட்டில் செடி இருக்கனால பச்சையாக ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா காஞ்ச பிரியாணி இலை ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கலாம். சீக்கிரமாக வதங்கினா லைட்டாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நறுக்கி வச்சுருக்க தக்காளியும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்குங்க. தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். அப்புறம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் இப்போ ஊற வச்சுருக்க சிக்கனையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ ஊற வச்சிருந்த பாத்திரத்தில் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி அதையும் இதில் ஊற்றிக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு மசாலா ஆட் பண்ணலாம். இதில் வந்து நான் சிக்கன் மசாலா வந்து ஒரு 3 ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து கறிக்கு ஒரு நல்ல கலர் கொடுக்கும், அதுக்காக ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறமா வந்து தந்தூரி சிக்கன் மசாலா வந்து ஒரு 3 ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்ககிட்ட தந்தூரி சிக்கன் மசாலா இல்லைன்னா சிக்கன் மசாலாவே வந்து நீங்கள் இன்னும் ஒரு 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுப்பில் வந்து ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுடலாம். இது அப்படியே இருக்கட்டும். சைடில் வந்து நம்ம தேங்காய் பால் வந்து ரெடி பண்ணலாம். எடுத்து வச்சுருக்க தேங்காயில் தண்ணி ஆட் பண்ணி ஃபஸ்ட்டு தேங்காய் பாலை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் சிக்கன்லேருந்து தண்ணியெல்லாம் விட ஆரம்பிச்சிருக்கு. இப்போ ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணலாம். இப்போ நான் 2வது தேங்காய் பாலை இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு தேங்காய் பால் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க, அது இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து ஆட் பண்ணணும். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு வந்து இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். உப்பு பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சிக்கனை வந்து ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா வேக விடலாம். 1/2 அன் ஹவர் கழித்து ஃபஸ்ட்டு தேங்காய் பாலை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்து இதை கொதிக்க விடணும். ஏற்கனவே 1/2 அன் ஹவர் நல்லா கொதிச்சிருக்கனால சிக்கன் வந்து கண்டிப்பாக நல்லா வெந்திருக்கும். எதுக்கும் ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வேகலைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம இனி உரட்டி வந்து ஆட் பண்ணலாம். இப்போ நம்ம சிக்கன் கறி வந்து நல்லா ரெடி ஆயிருக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் உரட்டி வந்து ஊறுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம மூடி வச்சுருக்க உரட்டி எடுத்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். உரட்டியெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் 2 மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 1 மினிட் கொதிக்க விடலாம். 1 மினிட் கொதிக்க விட்டதுக்கப்புறம் அடுப்பை அணைச்சிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் இதை வந்து ஊற வைக்கலாம். உரட்டி கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வரும். இப்போ 1/2 அன் ஹவர் கழிச்சு உரட்டி வந்து சிக்கன் கலர்லேயே மாறிடுச்சு. இப்போ நமக்கு சுவையான உரட்டி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைட் டிஷ் எதுவும் தேவையில்லை, இதை அப்படியே நம்ம சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.